Hi, hello friends, welcome back to my channel. இன்னைக்கு எங்கன்னு பாத்தீங்கன்னா பல்லாவரத்துல இருக்க சந்தைக்கு வந்திருக்கேன். ஸோ இங்கே என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பெட் செக்ஷன் மட்டும் காட்டலாம்னு சொல்லிட்டு இங்கே எல்லாமே விற்கும், நிறைய பொருள் இருக்கும். பட் ஸ்டில் வந்து இந்த பெட்ஸ் பார்க்கலான்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட காட்டலான்னு சொல்லி வந்திருக்கேன். இங்கே எல்லாமே பாருங்கள், பப்பி வகை தான் இருக்குதுங்க. நான் ஒரு பெட் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இது வந்து பூனை. ஆக்சுவலி இது எப்படி இருக்குது பாருங்கள், கையில் தூக்கும்போது அவ்வளோ அழகாக நம்மக்கிட்ட வந்துடுது. அது என்னது, அதை பேர் என்ன சொல்லுவாங்க, பேர்ஷியன் கேட்டா. அதுக்கப்புறம் இது ஒரு பப்பி. இது ரெண்டுமே அழகாக சமத்தாக கையில் அப்படியே கொடுத்தோன்னு வந்துருச்சு. அதை அப்படியே தடவி நான் பார்த்துட்டு அதோட ரேட் என்னன்னு கேட்டேன். அந்த ரேட் எவ்வளோ சொன்னார், அந்த பர்ஷியன் கேட்டோட ரேட் எவ்வளோ சொன்னார், 9,000 சம்திங் சொன்னார். அப்புறம் வந்து நிறைய லவ் பேர்ட்ஸ், நீங்கள் பெட் லவராக இருந்தால் கண்டிப்பாக இது வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரீசனபிள் ரேட்டு, ஏன்னா பார்கெயின் கூட பண்ணலாம், நெகோஷியபிள் கூட. என்ன சொல்கிறது, ஓரளவுக்கு நீங்கள் ரேட் வந்து சொன்னீங்கன்னா அவங்க அக்செப்ட் கூட பண்ணிப்பாங்க. எஸ்பெஷலி வந்து பெட்ஸ் லவ்வருக்காக இந்த வீடியோ. ஸோ வாங்க நம்ம அப்படியே போயிட்டு என்னென்ன பெட்ஸ் இருக்குது, என்னென்ன வந்து சேல்ஸில் இருக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்களா ஃபுல்லாக லவ் பேர்ட்ஸு. அதுக்கப்புறம் இது வந்து ரேபிட், ஒயிட் கலர் ரேபிட். இது வந்து கொஞ்சம் மீடியம் சைஸ். இதில் கூட ஸ்மால் சைஸ் சின்ன குட்டி கூட இருக்குது, ரேபிட்டோட சின்ன குட்டி கூட விற்கிறாங்க. இங்கே கொஞ்சம் தள்ளி போனோன்னா கொஞ்சம் பார்த்திங்கன்னா இடத்துல வந்து நாட்டுக்கோழிகள் வந்து அப்படி லைனாக அப்படியே வரிசையாக வச்சுருந்தாங்க. இது வந்து முயல் விற்று, நான் முயல் வந்து பேர் வைஸ் தான் விற்பேன்னு சொல்லி சொன்னாங்க. அந்த ரேபிட்டை வந்து காதை பிடிச்சி தான் தூக்கணும்னு சொன்னாங்க. அதனால் காதை பிடிச்சி தூக்கி பார்த்தா ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதுங்க பார்த்தீங்கன்னா சின்ன ரேபிட், குட்டி ரேபிட், அந்த குட்டி போட்டிருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. சின்ன கைக்கு அடங்கின மாதிரி இருக்குப்பாங்க. ஒன்று பிளாக் அண்ட் ஒயிட்டில் இருந்துச்சு. நான் ஒன்று வாங்கி பார்த்தேன், ஒன்று கையில் துருத்துன்னு இருந்துச்சு. அது ஜம்ப் பண்ணுது. அது நான் அப்போ கூட கையில் வாங்கி அதை அப்படியே டைட்டாக பிடிச்சி, ஆக்சுவலி அது காதை பிடிச்சி தான் தூக்கணும்னு சொல்லுவாங்க. நான் அப்போ கூட லைட்டாக தடவி பார்த்து குத்துனேன். அதுக்கு நிறைய வந்து பெட்ஸ் வந்து என்ன சின்ன சின்ன பப்பீஸ் வந்து இருக்குது. நிறைய வந்து இந்த டாக் வெரைட்டி பப்பீஸ் நிறைய சொல்கிறாங்க அவங்க. எனக்கு அந்த அளவுக்கெல்லாம் பெட்ஸை பற்றி என்ன சொல்கிறேன், டாக் வெரைட்டி பற்றிலாம் எனக்கு தெரியாது. ஸோ பட் ஸ்டில் நான் உங்களுக்கு ஒரு வியூ காட்டணும்னு சொல்லிட்டு நான் அப்படியே உங்களுக்கு காட்டிகிட்டே வரேன். நீங்கள் பாருங்கள், இந்த டாக்ஸ் வெரைட்டியில் வந்து அவங்க எக்ஸ்பிளைன் கூட பண்ணாங்க. இது எப்படி பண்ணணும், எப்படி பார்த்துக்கணும், எப்படி வளர்க்கணும், இது எங்கேருந்து வந்துருச்சுன்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து அவங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் இது வந்து அந்த ஸ்டூவர்ட் லிட்டில் நம்ம பார்த்துக்கணும், அந்த குட்டி எலின்னு சொல்லி சொல்லுவாங்கள்ல, ஹாம்ஸ்டர் என்ன சொல்லுவாங்க, அது பேர் என்ன சொல்லுவாங்க, ஹாம்ஸ்டர்டுன்னு ஏதோ பேர் சொல்லுவாங்க. எக்ஸாக்டாக எனக்கு பேர் தெரியல. உங்களுக்கு பேர் தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுவும் வந்து ஒரு சின்ன பாக்ஸில் வந்து என்ன சொல்ல ஒரு நெட்டில் வந்து போட்டு வச்சுருந்தாங்க. அதுவும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அது கையில் வாங்கி, ஏன்னா அது கையிலலாம் கொடுக்கலன்னா துருன்னு இருக்குன்னு சொல்லிட்டு கொடுக்கலாம். அப்புறம் இது பார்க்கணும், கண்டிப்பாக இது பாருங்களேன். ஒரு கிளாஸில் வந்து அந்த ஃபிஷ் வந்து போட்டிருக்காங்க. அதோட விங்ஸ் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அது போகும்போது அது விங்ஸ் வந்து அவ்வளோ அழகாக பாருங்கள், அவ்வளோ அழகாக இந்த பக்கம் அந்த பக்கம் போகும்போது அப்படியே ஸ்ப்ரெட் ஆகி போகும்போது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நிறைய பறவையில் வந்து எதுனா புறா சொல்லுவாங்களே, புறாவில் வந்து என்ன சொல்கிறது, அது என்ன சொல்லுவாங்கப்பா, ரேஸுக்கெல்லாம் வைப்பாங்களா, பந்தய புறா, பந்தய புறான்னு சொல்லி சொல்லுவாங்களா, அந்த புறாலாம் கூட வச்சுருந்தாங்க நீங்கள் பந்தயத்துக்கு யூஸ் பண்ணுறதுக்கு. பட் அதோட விங்ஸ் எல்லாம் வந்து நல்ல பெரிய விங்ஸாக இருப்பாங்க, தூரத்துலேருந்து தெரியுதுங்களா. இதுக்கப்புறம் இது வந்து சின்ன சின்ன பேரட் தானே, இது பேரட் வகை தானே. இது என்ன சொல்லுவாங்க, இது பேர் அது தெரில, எனக்கு பேர் எக்ஸாக்டாக தெரில. அது பேரட் வகை. அதுக்கப்புறம் இந்த பப்பி ஒன்று பார்த்தேன். இந்த பப்பி பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இதோட காஸ்ட் எவ்வளோ சொன்னாங்க, 18,000 25,000 சொன்னாங்க. பட் எக்ஸாக்டாக தெரில. பட் ஸ்டில் நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் போய்ட்டு விசிட் பண்ணி பாருங்கள். வந்து கையில் வாங்கி பார்த்தேன், எவ்வளோ அழகாக சமத்தாக வந்து கையில் வந்து உட்காந்துக்குது. அதை அப்படியே தடவி கொடுத்தா அதுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது போல், நம்மக்கிட்டே இருக்காது. இது வந்து ஒரு சிசு ப்ரீடுன்னு சொல்லி சொன்னாங்க.
அதுக்கப்புறம் வந்து பந்தய சேவல்னு சொல்லுவாங்களா, பந்தய சேவல், பந்தயத்துக்காக யூஸ் பண்ணுறது, அது எல்லாமே வந்து இருந்துச்சு. அப்புறம் ஃபுட்ஸு என்னென்ன கொடுக்கணும் எல்லாமே வந்து அங்கே விற்றுட்டு இருந்துச்சு. இது வான்கோழி, இது வான்கோழி தான், பிளாக் கலர் இருக்குது, வான்கோழின்னு சொல்லி சொல்லுவாங்க அந்த வகைன்னு நினைக்கிறேன். அப்புறம் வந்து இதெல்லாம் வந்து பறவைகள். லவ் பேர்ட்ஸ் ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த ஸ்கை ப்ளூ கலரில் வந்து ரொம்பவே அழகாக இருந்துச்சு. அது பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. அந்த லவ் பேர்ட்ஸ் எப்போவுமே நம்ம வந்து வீட்டில் ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை போட்டாலுமே அது சவுண்ட்ஸ் கொடுத்துட்டே இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. நல்ல துள்ளி விளையாடி இருந்துச்சு. அதுக்கப்புறம் இது பார்த்திங்களா, டக்கு, சின்ன டக்கு. இது டக்கு வந்து சின்ன குட்டி போட்டிருக்குல்ல, அந்த குட்டி டக்ஸ் எல்லாமே வந்து இங்கே இருக்குது. இது வந்து நம்ம நாட்டு வகை நாயின்னு சொல்லி சொல்லுவாங்க, அந்த நாய் அது. அப்புறம் வந்து சின்ன எல்லாமே பப்பீஸ் தான். பப்பீஸை சின்ன ஒரு கூடையில் போட்டு வச்சு சேல்ஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இது எல்லாமே வந்து லவ் பேர்ட்ஸ், நிறைய லவ் பேர்ட்ஸ் பார்த்தேன். இந்த புறா பார்த்துக்க எஸ்பெஷலி சூப்பராக இருந்துச்சு. அது விங்ஸ் எல்லாம் வந்து என்ன சொல்கிறேன், ரொம்ப நல்ல பறக்கும்போது இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். அது வந்து நம்ம கை கொடுத்தாலும் நம்ம கையில் ஏறும்னு சொல்லிட்டு அந்த ஓனர் சொன்னார். ஸோ பட் ஸ்டில் நான் வந்து இப்படி பிடிச்சி தூக்கணும்னு சொல்லிட்டு நான் பார்த்தேன். இல்லை, அந்த மாதிரி பண்ணக்கூடாது, அந்த மாதிரி பண்ணால் பிடிக்காது. நீங்கள் ஜஸ்ட் உங்கள் ஃபிங்கர் மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும், அது அழகாக கையில் ஏறும்னு சொல்லி சொன்னாரா. சரி, நானும் அவரை சொன்ன மாதிரியே அவர் கால் கிட்டே எடுத்துகிட்டு போயிட்டு அந்த புறாவை ஏற்றுறதுக்காக சொல்லிகிட்டு இருந்தேன். நான் இப்படி கை விரல் வைக்க வந்து அது அழகாக வந்து என் கையில் அழகாக வந்து ஏறிச்சு பாருங்கள். நான் கிட்டே போய் கால் கிட்டே போயிட்டு அந்த விரல் வந்து காட்டிகிட்டே இருந்தேன். காட்டினோன்னா அது அழகாக வந்து என் கையில் அப்படியே ஏறிச்சாங்க பாருங்கள். சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப ஹாப்பியாகிடுச்சு. அது நம்ம வளர்க்கலனாலும் ஃபஸ்ட்டு நம்ம யாரோ தேர்ட் பர்சனாக இருந்தாலும் நம்மக்கிட்ட அழகாக ஏறி வந்து நம்மக்கிட்ட என்ன சொல்கிறது, ஒரு ஃப்ரெண்ட்லியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி அது ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்துச்சு. நான் ரொம்ப ஹாப்பியாகிட்டேன். அது அவங்க இந்த பிளேஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக போய் விசிட் பண்ணி பாருங்கள். இந்த லைட்ஸ் வந்து என்ன சொல்லிட்டு பாட்டில் லைட்ஸ். இந்த பாட்டில் லைட்ஸ் வந்து அங்கே சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. வீட்டில் வந்து ஹேங்கிங் பண்ணலாம், அது ஃபுல்லாக வந்து விற்றுருந்தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள் சேனலை. அப்புறம் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக சந்திக்கலாம். பாய்.